ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாய் வீட்டு பிரியாணி தால்ச்சா. இதை ஒயிட் ரைஸ், கீ ரைஸ், பிரியாணி ரைஸ் இதுக்கெலாம் சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்படி சேர்த்தா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அடுத்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் கடைகளில் நெஞ்செலும்புன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை சேர்த்தா தான் அந்த தால்சா நல்லாயிருக்கும். அதை நான் 1/4 கிலோ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா அது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். பாருங்கள், நல்லா பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறமா நம்ம விசில் போட ஸ்டார்ட் பண்ணலாம். நார்மலாக மட்டன் வேகிறதுக்கு நம்ம போடுற விசிலை விட 2 விசில் அதிகமாகவே போடணும். ஏன்னா நம்ம எலும்பெல்லாம் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா அதிகமாகவே போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாகலாம் வேணாம். இது கூட 4 கத்திரிக்காயை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணிக்கிறலாம் நீல வாக்கில். இப்போ பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி எலும்பெல்லாம் வெந்திருக்குன்னு. எனக்கு எலும்பு, பருப்பு, கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாமே நல்லா அருமையாக வெந்திருக்கு. கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் மலர்ந்த மாதிரி இருக்குது. பயந்துக்க வேணாம், இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இதில் நான் கத்திரிக்காய் தான் சேர்க்க போகிறேன். இதில் 3 காய் சேர்க்கலாம். மாங்காய், வாழைக்காய், இது தவிர வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இது 3ல் ஏதாச்சும் ஒன்று சேர்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அதிகமாக மசாலா தேவைப்படாது. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். வேறு மசாலா எதுவும் சேர்க்க வேணாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் பிரியாணி தூள் சேர்த்தா போதும், மற்றபடி எதுவும் சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நார்மலான மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் குக் ஆனால் போதும், ரொம்ப அதிகமாகலாம் வேணாம். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். எடுத்து வச்ச புளியை கரைச்சி நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ சேர்த்துக்கிட்டேன். நார்மலாக நம்ம சாம்பாருக்கு சேர்க்குறத விட 2 டேபிள் ஸ்பூன் கம்மியாகவே சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தால்ச்சாவை தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் இதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே பிரியாணி இலை, இந்த அளவு சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து நல்லா இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு சேர்த்ததும் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஸ்மெல் வருது. இந்த மாதிரி செஞ்சால் தான் தால்சா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா சைடும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சேர்த்த உடனே எனக்கு நல்லா ஸ்மெல் வருதுங்க. இப்போ நல்லா எல்லா சைடும் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தால்சா கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய தால்ச்சா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரைஸ், கீ ரைஸ், ஒயிட் ரைஸ் இதுக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.